Hello friends, welcome to our channel கல்விக்கண் திறப்போம். இன்னைக்கு நம்ம கல்வி தொலைக்காட்சியில் இந்த வாரத்துக்கான 1 முதல் 10 வகுப்புகளுக்கான பாடத்தலைப்பு வாரியான அட்டவணை தான் பார்க்க போகிறோம். 27/9/21 முதல் 1/10/21 முடிய உள்ள அட்டவணை தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டவணையோட PDF ஃபைல் லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். முதல் வகுப்புக்கு மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும். 27/9/21 திங்களன்று தமிழ் பாடத்தில் யூனிட் 2 மொழியோடு விளையாடலாம் பகுதி 1, 28/9/21 செவ்வாய்க்கிழமை ஆங்கில பாடத்தில் யூனிட் 2 பிளே டைம் பகுதி 2, 29/9/21 புதன்கிழமை கணித பாடத்தில் யூனிட் 2 எண்கள் கூட்டல் பகுதியும், 30/9/21 வியாழன் அன்று சூழ்நிலையியல் பாடத்தில் யூனிட் 1 உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் பாடமும், 1/10/21 வெள்ளிக்கிழமை பேசும் ஓவியம் பகுதியில் எ மங்கி ஸ்டோரியும் ஒளிபரப்பப்படும். 2ஆம் வகுப்புக்கு மாலை 5 மணி முதல் 5:30 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும். 27/9/21 திங்கட்கிழமை தமிழ் பாடத்தில் யூனிட் 9 ஆத்திச்சூடி பாடமும், 28/9/21 செவ்வாய்க்கிழமை ஆங்கில பாடத்தில் யூனிட் 3 நோ யுவர் ஃபீலிங்ஸ் பாடமும், 29/9/21 புதன்கிழமை கணித பாடத்தில் யூனிட் 1 முப்பரிமாண உருவங்களின் அறிமுகம் மற்றும் அடையாளம் காணுதல் பாடமும், 30/9/21 வியாழக்கிழமை சூழ்நிலையியல் பாடத்தில் யூனிட் 1 நமது சுற்றுச்சூழல் பாடமும், 1/10/21 வெள்ளிக்கிழமை பேசும் ஓவியம் பகுதியில் உப்பு வியாபாரியும் கழுதையும் என்ற கதையும் ஒளிபரப்பப்படும். 3ஆம் வகுப்புக்கு மாலை 5:30 மணி முதல் 6 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும். 27/9/21 திங்கட்கிழமை தமிழ் பாடத்தில் யூனிட் 6 துணிந்தவர் வெற்றி கொள்வர் பாடமும், 28/9/21 செவ்வாய்க்கிழமை ஆங்கில பாடத்தில் யூனிட் 2 இன்சி வின்சி ஸ்பைடர் போம் பகுதியும், 29/9/21 புதன்கிழமை கணித பாடத்தில் யூனிட் 1 வடிவியல் பாடமும், 30/9/21 வியாழக்கிழமை அறிவியல் பாடத்தில் யூனிட் 4 அன்றாட வாழ்வில் அறிவியல் சமையலறை அறிவியல் பகுதி 1, 1/10/21 வெள்ளிக்கிழமை சமூக அறிவியல் பாடத்தில் யூனிட் 4 பாதுகாப்பு பகுதி 2 தீ விபத்து பாதுகாப்பு முறைகள், நீர் பாதுகாப்பு மற்றும் மின்சார பாதுகாப்பு பகுதியும் ஒளிபரப்பப்படும். 4ஆம் வகுப்புக்கு மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும். 27/9/21 திங்கட்கிழமை தமிழ் பாடத்தில் யூனிட் 2 பனைமர சிறப்புகள் பாடமும், 28/9/21 செவ்வாய்க்கிழமை ஆங்கில பாடத்தில் யூனிட் 2 மை ஹாபிஸ் லெட் அஸ் லிசன் பகுதியும், 29/9/21 புதன்கிழமை கணித பாடத்தில் யூனிட் 2 எண்கள் பகுதி 1, 30/9/21 வியாழக்கிழமை அறிவியல் பாடத்தில் யூனிட் 1 எனது உடல் பகுதி 3, 1/10/21 வெள்ளிக்கிழமை சமூக அறிவியல் பாடத்தில் யூனிட் 2 ஐவகை நில அமைப்பு பகுதி 1 ஒளிபரப்பப்படும். 5ஆம் வகுப்புக்கு மாலை 6:30 மணி முதல் 7 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும். 27/9/21 திங்கட்கிழமை தமிழ் பாடத்தில் யூனிட் 1 துணை பாடம் என்ன சத்தம் பாடமும், 28/9/21 செவ்வாய்க்கிழமை ஆங்கில பாடத்தில் யூனிட் 3 அவர் நேஷன் த கார்டியன்ஸ் ஆஃப் த நேஷன் பாடமும், 29/9/21 புதன்கிழமை கணித பாடத்தில் யூனிட் 6 தகவல் செயலாக்கம் பாடமும், 30/9/21 வியாழக்கிழமை அறிவியல் பாடத்தில் பருப்பொருள்கள் மற்றும் மூலப்பொருள்கள் பாடமும், 1/10/21 வெள்ளிக்கிழமை சமூக அறிவியல் பாடத்தில் யூனிட் 3 நல்ல குடிமகன் பாடமும் ஒளிபரப்பப்படும். 6ஆம் வகுப்புக்கு மாலை 4 மணி முதல் 4:30 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும்.
7ஆம் வகுப்புக்கு மதியம் 2:30 மணி முதல் 3 மணி வரை பாடங்கள் ஒளிபரப்பப்படும். இந்த அட்டவணையை பார்த்து நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.